அபுதாபில குடுக்குற காசுக்கு ஒர்த்தா 3 திரம்ஸ்க்கு ஷவர்மா எங்க கிடைக்குதுன்னு பார்க்கலாமா? பெஸ்ட்டான ரேட்ல ஷவர்மா கிடைக்கிறதுனால ஏகப்பட்ட ஆர்டர் இந்த கடைக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. மாஸ்டரும் ரொம்ப ரொம்ப பிஸியாவே இருந்தாரு. ஒரு ஆள் சாப்பிடுற மாதிரி 3 திரம் ஷவர்மா நல்ல மீடியம் சைஸ் குவான்டிட்டில இருந்துச்சு. குடுக்குற காசுக்கு ஒர்த்தா டேஸ்ட்டும் நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அடுத்து 10 திரம் ஷவர்மா மீல் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுல பிரெஞ்ச் ஃப்ரைஸ், மீடியம் சைஸ் ஷவர்மா, சாலட், மைனஸ், சிக்னேச்சர் சாஸ், அப்புறம் ஒரு சின்ன பீஸ் சிரியன் பிரெட்ல டேங்கியான சாஸ் ஊத்தி குடுத்திருந்தாங்க. இதோட டேஸ்ட்டும் ஒரு டேங்கியான ஃப்ளேவர்ல நல்லாவே இருந்துச்சு. ஃபைனலா ஷவர்மா கூட அவங்க ஸ்பெஷலான டிப்போட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பரா இருந்துச்சு. இந்த கடையில 3 திரம்க்கு சிக்கன் ஷவர்மா, 10 திரம்க்கு சிங்கிள் பர்சன் ஷவர்மா மீல், 3 பர்சன் சாப்பிடுற மாதிரி 25 திரம்க்கு ஷவர்மா மீல், ஃபுல் கிரில் சிக்கன் செட் 30 திரம்க்கு கொடுக்குறாங்க. ஷாப்போட நேம் அமீரல் ஷாம். அபுதாபில 3 பிரான்ச் வச்சிருக்காங்க. ஷாபியா 11, கலிதியா, அர்ரீம் ஸ்ட்ரீட் நியர் அபுதாபி மால்.